பாதி ஏற்றிருக்கோம். இன்னும் அங்கே இருக்கு. மூச்சு வாங்குது, வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. வியர்வைக்கு இதுக்கு பேர் தான் வேர்வையோ. யூடியூப்ல வருமானமே வரமாட்டேங்குது. அதனால பாத்தீங்கன்னா கூலி வேலைக்கு வந்தாவது பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்திருக்கிறோம். முத கூலி வேலைக்கு வந்திருக்கிறேன். இந்த தட்டையெல்லாம் ஏற்றி இந்த ட்ரக்கில் வந்து லோடு பண்ணணுமா. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதனால் லைக்கு போட்டு வீடியோ வந்து ட்ரெண்ட் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு நிறைய பேர் பார்ப்பாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், சோள தட்டையை ஏற்றி போட போகிறோம். அதனால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள இருப்பலாம். தட்டை நழுவி இருக்காங்க போய் லோடு முத கட்டு போட்டா மூஞ்சி போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நடந்ததெல்லாம் ஏற்றிட்டோம். அடுத்தது அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்படியே திருப்பி காட்டு எல்லாத்தையும். இதெல்லாம் அப்படியே எல்லாத்தையும் காட்டு. அப்படியே எங்கிட்ட பாதி ஏற்றிருக்கோம். இன்னும் அங்கே இருக்குது. அப்படியே மூச்சு வாங்குது, வேச ஆரம்பிச்சிருச்சு. வியர்வைக்கு இதுக்கு பேர் தான் வேர்வையோ. ஓகே.
வழியா லோடு ஏற்றி அனுப்பியாச்சு பார்த்துக்குங்க. நின்றுக்கிட்டு இருக்க 2 பேரும் லோட் பண்ணி அங்கே பாருங்க ட்ரக்கு மூவ் ஆகி போயிட்டு இருக்குது இந்த வேலை.